கீதம் கேட்கும் தேவி செவியில் சோகம் ஏறவில்லையோ? நானும் மனித பிறவிதானே, இன்னும் தயவு இல்லையோ? அன்னை உமையே எந்தன் இடத்தில் பாசமா பரிகாசமா, மகமாய் மனசே இறங்குமா? தியானமாயிது சயனமா போனதோ? ஆனை முகனுக்கு அமுதம் ஊட்டும் அம்பாள் உனக்கென்ன ஆனதோ? பேசக்கூட நேரம் இன்றி ஊசி முனையில் நின்ற நீ, வலியை அறிவாய் வருத்தம் களைவாய் ஜன கல்யாணி மாலினி. சாதிப்பாயென சக்தி தந்தாய், வழியில் இத்தனை காயமா? சோதிப்பேன் என சொல்லி சொல்லி காலம் நீட்டித்தல் நியாயமா? புவன மாதா கலைந்திடாதா நாடகம் இன்னும் வேண்டுமா? இந்த மனித ஜென்மம் தாங்குமா?